ஆண்டவரின் மாட்சியை நினைந்து நன்றியின் புகழ் கீதங்கள். சங்கீதம் 65. மாநிலத்தோரே, நீங்கள் அனைவரும் ஆண்டவர் முன் ஆர்ப்பரியுங்கள். அவருடைய பெயரின் மாட்சிமையை புகழ்ந்து பாடுங்கள். அவரது புகழ் எங்கும் விளங்கச் செய்யுங்கள். இறைவனை நோக்கி, உம் செயல்கள் எத்துணை மலைப்புக்குரியவை! உமது மேலான வல்லமையின் பொருட்டு உம் எதிரிகள் உம்மிடம் இச்சகம் பேசி பணிகிறார்கள். மாநிலம் அனைத்தும் உம்மை வணங்கி உமக்கு புகழ் பாடுவதாக, உமது பெயரின் புகழை பாடுவதாக என்று சொல்லுங்கள். வாருங்கள், கடவுளுடைய செயல்களை பாருங்கள். மனிதர்களிடையே அவர் செய்தவை மலைப்புக்கு உரியவையே. கடலை அவர் கட்டாந்தரையாக்கினார், ஆற்றை அவர்கள் நடந்து கடந்தனர். ஆகவே அவரை நினைத்து மகிழ்வோம். தம் வல்லமையால் அவர் என்றென்றும் ஆட்சி செலுத்துகின்றார். அவர் கண்கள் மக்கள் இனத்தாரை கவனித்து வருகின்றன. கலகக்காரர்கள் தலை தூக்காதிருக்கட்டும். மக்களினத்தாரே, நம் இறைவனுக்கு வாழ்த்து கூறுங்கள். அவரது புகழின் பெருமையை பறைசாற்றுங்கள். நம்மை வாழ வைத்தவர் அவரே. நம்முடைய காலடி தடுமாற அவர் விடவில்லை. இறைவா, நீர் எங்களை சோதித்து பார்த்தீர். வெள்ளியை புடமிடுவது போல நீர் எங்களை நெருப்பால் பரிசோதித்தீர். வலையில் நாங்கள் அகப்படச் செய்தீர். பெரும் சுமையை எங்கள் முதுகினில் சுமத்தினீர். அந்நியனுக்கு நாங்கள் பணியச் செய்தீர். நெருப்பிலும் நீரிலும் நாங்கள் நடந்து சென்றோம். ஆனால் பரந்த நாட்டுக்கு எங்களை கொண்டு வந்தீர். தகன பலிகளை செலுத்த உம் இல்லத்தில் நுழைவேன். என் பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். துன்ப வேளையில் வாய் திறந்து நான் சொன்னது போல் நான் செய்த பொருத்தனைகளை உமக்கு செலுத்துவேன். கொழுத்த ஆடுகளையும் ஆட்டுக்கிடாய்களையும் தகன பலியாய் தருவேன். காளை மாடுகளோடு செம்மறி கிடாக்களையும் பலியிடுவேன். கடவுளுக்கு அஞ்சுவோரே, வாருங்கள், வந்து கேளுங்கள். எனக்கு எத்துணை நன்மை அவர் செய்துள்ளார் என கூறுவேன். வாய் திறந்து அவரையே நான் கூவி அழைத்தேன். என் நாவாலே அவரது புகழை சொன்னேன். தீமை செய்ய என் உள்ளத்தில் சிந்தித்திருந்தால் என் கூக்குரலை அவர் கேட்டிருக்க மாட்டாரன்றோ? ஆனால் இறைவன் என் மன்றாட்டை கேட்டருளினார். என் வேண்டுதலின் குரலுக்கு செவிசாய்த்தார். என் மன்றாட்டை புறக்கணியாத கடவுள் போற்றி. தம் இரக்கத்தை என்னிடமிருந்து எடுத்து விடாத இறைவன் போற்றி போற்றி. ஆமென்.